ஆஹா 100% தமிழ் என்டர்டைன்மெண்ட் சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திரு அல்லு அரவிந்த் சாரை பற்றி சொல்லணுன்னா கிட்டத்தட்ட எனக்கு 40 வருஷம் அவர் தெரியும். அதாவது அந்த காலத்தில் அந்த எல்லோரா லைப்ரரிக்கு வந்து அவர் வருவாருங்க. அங்கே தான் என் பக்கத்தில் தான் எங்கள் ஆஃபீஸு. ஸோ அந்த நேரத்தில் ஆஃபீஸ் வந்து போவார் அவர். அப்போது நான் அவர்கிட்ட இந்த நிறையா தெலுங்கு படம் வந்து ஓவர்சீஸ் மார்க்கெட்டுக்கு வாங்கியிருந்தேன். அப்போது மார்க்கெட் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கார் அவர். சாதாரணமாகவே அந்த கமல் சார் படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்கும், ராஜா கையை வச்சா அது ராங்காக போனது கிடையாது. அதே மாதிரி அல்லு அரவிந்த் சார் எந்த கை வச்சாலும் அது கண்டிப்பாக ராங்க போகவே போகாது. அவர் ஆல்ரெடி வந்து இதே ஆஹா வந்து இங்கே தெலுங்குல வந்து ஆஹா ஓன்னு போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பெரிய ஆஹா ஓன் ஓடணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய நியூ கம்பர்ஸுக்கு வந்து நியூ கண்டென்ட்ஸ் பிளேயர்ஸுக்கு வந்து நிறைய சான்ஸ் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் தேங்க்யூ. அனைவருக்கும் வணக்கம். ஓடிடி சேனல்ஸ் வந்து சிறு பட தயாரிப்பாளர்களுக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம்னு நான் சொல்லலாம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் வாங்குவாங்க. ஏன்னா பெரிய படம்ன்றது ஒரு மாதத்துக்கு ஒன்று வாங்கினா கூட சின்ன படங்கள் தான் வந்து அதுதான் கண்டென்ட். அது மட்டும் இல்லை, வெப் சீரிஸு வெப் ஃபிலிம் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி நிறைய வரணும். இப்போ எத்தனை வந்தாலும் அல்லு அரவிந்த் சார்கிட்ட மட்டும் போட்டியே போட முடியாது. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த நேக் எப்படி எங்கே எப்படி மாற்றி எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அவருடைய சிரிப்பு மாதிரியே இந்த ஆஹா வந்து என்றும் நிலைத்திருக்க ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். அதாவது எனக்கு வந்து சிரஞ்சீவி சாரோட ஒரு படம் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த நல்லுள்ளத்துக்கு மறுபடியும் ஒரு தேங்க்ஸ் சொல்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த ஓடிடி சேனல் பற்றி நிறைய விதவிதமாக பேசுகிறாங்க. ஆனால் தியேட்டர்ஸ் என்றைக்குமே அழியாது. இருந்தாலும் அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது அந்த குக்கிராமத்துக்கு போய் சேர்றதுக்கு வந்து ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ ஆகும். 5 வருஷம் லீஸுக்கு எடுப்பாங்க. அந்த படங்கள் வந்து அப்படியே செகண்ட் ரன்னு தேர்ட் ரன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் செகண்ட் ரிலீஸ் எடுத்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து சின்ன வயசில் எங்கள் கிராமத்தில் எங்கள் அம்மாவுடைய கிராமத்துலலாம் படங்கள் பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த படையப்பா முத்து அந்த பீரியட்லலாம் பார்த்தாலும் அப்பவும் வந்து எல்லாரும் பார்த்துருவாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஜனங்களை ஆனால் எல்லா கலெக்ஷனுமே வந்து இந்த ப்ரொடியூசருக்கு வராது. காரணம் வந்து திருட்டு விசிடி மூலிமா உலகத்தில் இருக்க தமிழர்கள் பூரா பார்த்துருவாங்க. ஆனால் அப்போ கூட டைம் ஆகும். ஆனால் இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, அதுவும் அந்த ஓடிடியில் ஆஹா மாதிரி ஒரு சேனலில் ரிலீஸ் ஆச்சுன்னா, அது குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு தமிழனுக்கும் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு தமிழனுக்கும் அட் எ டைம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. இது மாதிரி ஒரு சேனல்ஸ் எல்லாம் வந்து நிறைய வரும்போது நிஜமாகவே இப்போ வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவே மிகவும் நல்ல பெரிய ரேஞ்சுக்கு போவோம். அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபாரத்தில் அல்லு அரவிந்த் சார் வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஆரம்பித்ததுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். சார் நான் கூட ஒரு சின்ன படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் சார். நன்றி, வணக்கம். சார் 100% தமிழ் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்த ஆஹா சேனல் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எழுத்துக்கள் கூட தமிழில் தான் இருக்க போகுது. ஸோ ஆங்கிலத்தில் வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூட முடியாது, அந்த மாதிரி இருக்குது. பட் தமிழ்லையும் இருக்க போகுது. அது நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு என்டர்டெய்னர், இவ்வளோ வருஷம் நீங்கள் நிறைய மொழிகளில் என்டர்டெயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ 100% தமிழ் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது? மொழி பற்று நமக்கு எப்பவுமே உண்டு இல்லையா? அதாவது அடுத்தவங்க மறுபடியும் நம்ம லாங்குவேஜ், அதுவும் அல்லு அரவிந்த் சார் மாதிரி தமிழ் வந்து அவர் கேஷுவலாக இப்போது கொஞ்சம் தடுமாறுறாரு. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் தமிழ் அவ்வளோ சரளமாக பேசுவார். ஸோ அந்த மொழி பற்றி எல்லாருக்குமே உண்டு. ஸோ நம்ம மொழிக்காகவே ஒரு சேனல் அப்படின்னும் போது நமக்கு இன்னும் பெரிய குஷி தானே. அது வந்து நிஜம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அது அப்படி தமிழோட நின்றுட வேண்டான்னு தான் என்னோட எண்ணம். எல்லா லாங்குவேஜும் வரணும். பட் அது அவங்க என்ன மைண்டில் வச்சுருக்காங்களே தெரியல. ஓகே சார், நன்றி. ஸோ இப்போ நீங்கள் 2 பேரும் சேர்ந்த ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எந்த திரைப்படம் ஆஹால வரப்போகுது எக்ஸ்க்ளூசிவாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ கேன் வி ஹேவ் தி ட்ரெய்லர் சார்? யா, தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படின்றத முன்னாடியே கணிச்சு எழுதிய ரைட்டர் நீங்கள். முதல் படம் சென்டிமெண்ட்டாக ரைட்டர். வாழ்த்துக்கள். Thank you, sir. Thank you so much.